கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, 15/5/2021 உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாருங்கள், ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இன்றைக்கும் என்னுடைய பாதுகாப்புக்காய் ஜெபிக்கும்படி என் தேவனுடைய சமூகத்தில் வருகிறேன். என் தேவனுடைய நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதம் விடுதலையும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். எல்லா நாசமோசம் விலைக்கு வரை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. என் தேவனுடைய அன்பின் கரம் இவரோடு இருக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து சிந்தின பரிசுத்த ரத்தத்தை இவர் மீதும் ஒரு குடும்பத்தின் மீதும் ஒரு செய்கிற சகல காரியத்தின் மீது பூசுகிறேன். ஆகவே இந்த நாள் முழுவதும் நன்மையும் ஆசீர்வாதம் இவருடைய வாழ்க்கையில் இருக்கட்டும் அப்பா. ஆண்டவருடைய கிருபையினாலே பெரிய காரியங்கள் இவர் செய்யும்படி செய்யுங்கப்பா. யோவான் 11:25 நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னீரே அப்பா. உங்களுடைய ஜீவனானது இவரோடு இருக்கும்படி ஜெபிக்கிறோம். உங்களுடைய உயிர்த்தெழுதின் வல்லமினாலே சகலமுமே ஆண்டவரே சாதகமாய் மாறட்டும் தகப்பனே. நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இவரோட பேரை பெருமைப்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான ஜெப பங்காளரே, ஒரு நிமிடம் நாம் இந்திய தேசத்திற்காய் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, 15/5/2021 இந்திய தேசத்திற்காய் ஜெபிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்தில் வருகிறேனப்பா. இந்திய தேசத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இந்த தேசத்தில் நன்மையும் கிருபையும் விடுதலையும் நீர் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவரே, எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டிருக்கூடிய இயேசு கிறிஸ்து ஒரு சிந்தனை விலையேறப்பட்ட ரத்தத்தை வைத்து ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய கொரோனா வியாதியும் துன்பத்தையும் துயரத்தையும் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேனப்பா. அத்தோடு இந்திய தேசத்தில் எழுப்புதலை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். எழுப்புதலை தருவீராக, எழுப்புதலை கண்கள் பார்க்கும்படி நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஏற்று மீண்டும் என்றும் மாறாதவராகிய இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான ஜெப பங்காளரே, 21 நாட்கள் உபவாச ஜெபம் நடத்தி வருகிறோம். இன்றைக்கு 16வது நாள். நீங்களும் உபவாச ஜெபத்திலே பங்கு பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். யூடியூப்பில் இது லைவாக வருகிறது. உங்களுக்கு ஜெப தேவைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் வழியாக அனுப்பி வைக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருக்குள் நீங்கள் வளரும்படி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன்.